ஹாய், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சி டீ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இஞ்சி டீ செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்து அடுப்பில் வச்சு கொதித்து வர ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிறேன். எப்பவுமே பால் வந்து வச்ச உடனே டீ தூள் போட்டுறாதீங்க. லைட்டாக பொங்கி வரும்போது டீ தூள் போடுங்க. அப்போ தான் பால் ஸ்மெல் இருக்காது, டீ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் இது கூட நான் ஒரு பீஸ் இஞ்சி வந்து தட்டி போட்டுக்கிறேன். அப்புறம் இது கூடவே நான் வந்து 1 ஸ்பூன் சர்க்கரை அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்பவுமே சர்க்கரை வந்து டீலே வந்து ஆட் பண்ணிவிடுவேன். அப்புறம் இது கூட வந்து 2 ஏலக்காய் தட்டி அதையும் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா கலரி விட்டுக்கலாம். நான் ஏன் சர்க்கரை இது கூட போடுறேன்னா, ஒன்று வந்து சர்க்கரை போட்டு டீ ஆற்றும் போது சீக்கிரமாக ஆறிடும். செகண்ட் வந்து ஃபஸ்ட் இதிலே சர்க்கரை போட்டு நம்ம கொதிக்க வச்சா அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ அவ்வளோதான், டீ நல்லா கொதித்து வருது. இது சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா எசன்ஸ் இறங்குற வரைக்கும் கொதிக்க விடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டீ ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து டீ வந்து லைட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். நீங்கள் ஸ்ட்ராங்காக வேணும்னா இன்னும் நல்லா கொதிக்க விட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.